ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட ஆர்ஜே சக்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டோட பேபிஸை தான் பார்க்க போகிறோம். நம்மகிட்ட இருந்த பேர் பார்த்திங்கன்னா 4 எக்கு லே பண்ணியிருந்துச்சு. அதில் வந்து 3 எக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேச்சிங் ஆயிருந்துச்சு. பேலன்ஸ் உள்ள 1 எக்கு பார்த்திங்கன்னா நான் ஃபெர்டைல் ஆயிடுச்சு, அதாவது கூமுட்டை ஆயிடுச்சு. இப்போ அந்த பேலன்ஸ் உள்ள 3 குஞ்சு தான் நம்ம பார்க்க போகிறோம், அதோட சிக்குகளை. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்க ஃபஸ்ட்டு சிக்கு. இது ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா 10 டேஸ் ஆச்சு. இப்போ இது 10 டேஸில் பார்த்திங்கன்னா நல்ல ஃபெதர் நல்லாயிருக்கு. இது இப்போது அது நல்லா க்ரோ ஆகிருக்கு. ப்ளஸ் நம்ம கையில் எடுத்து வச்சோம்னா அது ஆல்மோஸ்ட் வந்து ப்ளே பண்ணி விளாட ஆரம்பிக்குது. இப்போ அவங்களோட மதர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க. ஏன்னு கேட்டால், அதோட பேபிஸ் எடுத்து நம்ம கையில் வச்சுருக்கோம்னால அவங்க எடுத்து கொண்டு போக போகிறாங்களோன்ட்டு அந்த கதவு ஓப்பனிங்லேயே பார்த்திங்கன்னா கதவு தள்ளுது பாருங்கள், அந்த தள்ள பாருங்கள். அது ஆல்மோஸ்ட் வந்து அந்த கதவை ஓப்பன் பண்ணி எப்படியா வெளியே வந்து இதை கொண்டு போகணும் பார்க்குது. அவங்களோட பேபிஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிடும்ன்றனால ரொம்ப கோபமாக இருக்குது. அந்த கதவு ஓப்பனிங்கிட்டே தெரிஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போது பார்த்திங்கன்னா 2வது பேபி. இது பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 9 டேஸ் ஆச்சு. இதுவுமே ஐ ஓப்பன் ஆகிருக்கு. ஆனால் என்னென்னா அதளவுக்கு வந்து இன்னும் வந்து ப்ளே பண்ணி விளாட்ற அளவுக்கு இது இன்னும் 1 or 2 டேஸ் ஆகும். ஆனால் இப்போ இந்த க்ரோத்துக்கே பார்த்திங்கன்னா அது நம்ம கையில் அப்படி ஏற பார்க்குது. ஏதாவது வித்தியாசமாக தெரிஞ்சால் அது கடிக்க பார்க்குது பாருங்கள். இது நார்மலாக சிக்கு எல்லாமே இதில் க்ரோ ஆகுது அப்படின்னா நம்ம கொடுக்குற ஃபீடிங்கை பொறுத்து தான். நம்ம நல்லா ஃபுட்டு நல்லா கொடுத்தாலே அது ஆல்மோஸ்ட் வந்து நல்லா ஃபீட் பண்ணுங்க. ப்ளஸ் என்னென்னா நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுவுமே நம்ம பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ப்ரீடிங் எல்லாம் பண்ணலை, இதுவும் காலனி ப்ரீடிங்கை தான் பண்ணுறோம். ஆனால் காலனி ப்ரீடிங்கில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன் காக்டெயில் இதை பற்றி. இதுலேயும் அதே தான். அது ஒன்று மட்டுமே ஃபீட் பண்ணணும் இல்லை, பேலன்ஸ் உள்ள ஆல்ரெடி வேறு ஏதாச்சும் அந்த காலனி ப்ரீடிங்கில் வேறு மேல் ஃபீமேல் எதாவது இருக்குது அப்படின்னா அவங்களும் சேர்த்து ஃபீட் பண்ணுவாங்க. இதனால் பேபி வந்து ஒரு 20 டேஸில் உள்ள க்ரோத் ஆகிற பேபி வந்து ஒரு 10 to 15 டேஸ், ஆல்மோஸ்ட் 18 டேஸ் 15 டேஸுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நல்லா க்ரோ ஆகிருக்கும். ஃபெதர் நல்லா முளைச்சிருக்கும். இப்போ அவங்க மதர் பாருங்கள், இன்னும் வந்து கோவமாக தான் இருக்காங்க. அவங்க பேபிஸ் எல்லாத்தையும் கையில் எடுத்து வச்சுருக்காமட்டு. இப்போ அந்த கூண்டப்பெல்லாம் போட்டு கடிக்கிறாங்க பாருங்கள், எப்படியா ஓப்பன் பண்ணி வெளியே வரணும்ட்டு. இப்போ நார்மலாக வந்து இந்த மாதிரி தான் வந்து இது ரொம்ப கோவமாக இருக்கும் எப்போயுமே. இப்போ நம்ம அந்த சிக்கெல்லாம் எடுத்து உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னோம்னா நார்மல் மோடுக்கு மாறிடுவாங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப கோவமாக தான் இருப்பாங்க. இப்போ நம்ம சிக்கு எல்லாமே எடுத்து உள்ளே வைக்க போகிறோம். இப்போ நார்மலாக வந்து நார்மல் மோடுக்கு மாறிட்டு அவங்களோட வேலையை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் நார்மலாக இது வந்து ஆஃப்ரிக்கன் லவ்வோட